எவ்வளோ தான் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ்டாக வச்சுருந்தாலும் வெஜிடபிள் பேஸ்கெட்டில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸை ஷஃபில் பண்ணி தான் வைக்க முடியுது. ஏன்னா அதில் போட்டதும் எல்லா வெஜிடபிள்ஸும் மிக்ஸ் ஆயிரும். நம்ம தேவையான நேரத்தில் அவசரத்துக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் கலெக்ட் பண்ணி எடுக்க முடியாது. அதுக்காக ஆர்கனைசிங் ஒரு சின்ன டிப் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதுக்காக செலவு பண்ணி வாங்க வேண்டாம். இப்போ நிறைய பவுச்சஸ் வருது, அந்த மாதிரி வாங்காமல் வீட்டில் இருக்க இந்த மாதிரி திக்கான பாலித்தீன் கவர்ஸ் நான் எடுத்து வைப்பேன். ஜியோ மார்ட்டில் ஆர்டர் போடும்போது எனக்கு அந்த ஐட்டம்ஸ்லாம் ரிசீவ் ஆகிற அந்த கவர் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கவரை 4ஆக கட் பண்ணிக்கலாம். 4ஆக கட் பண்ணால் தான் இந்த சைஸ் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஆங்கிள் இல்லாமல் வேறு மாதிரி கொஞ்சம் ப்ராடாக கூட கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மேலே மட்டும் ஓப்பன் வச்சு மற்ற சைட்ஸ்லாம் ஸ்டிச் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட மெஷின் இல்லைன்னா ஸ்டேப்பிள் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது டெம்ப்ரவரியாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை செலோ டேப் கூட போட்டு ஒட்டலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பவுச்சஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோன்னா ஒவ்வொரு வெஜிடபிள்ஸும் வந்து நம்ம தனியாகவே வந்து போட்டு வைக்கலாம். அதே மாதிரி ஏதாவது வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணணுன்னாலும் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த கவர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் இல்லையா, அந்த பேக் வந்து அந்த மாதிரி வந்து கிளாத் பேக் வந்து கிடைச்சாலும் அதுலேயுமே நீங்கள் பண்ணலாம். ரொம்ப வெஜிடபிள்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.